Hello everyone, welcome back to my channel. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு பயனுள்ள தகவல் நம்ம பார்க்க போறோம். இது கார் சம்பந்தப்பட்ட ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ தான். நிறைய பேருக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு வீடியோவா தான் இருக்கும் கண்டிப்பா. இது என்ன அப்படினா இன்னைக்கு ஜெனரலா நம்ம கார் டிரைவ் பண்ணும் பொழுது சீட் பெல்ட் அலாரம் காமிச்சிட்டே இருக்கும். அதை எப்படி ஆஃப் பண்றது, அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போறோம், என்ன ட்ரிக்ஸ் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எஃபோர்ட் உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ரெகுலரா நம்ம கார் எடுத்துட்டு கொஞ்சம் பக்கமான ஒரு டிஸ்டன்ஸா இருந்தாலும் இல்ல லாங் டிஸ்டன்ஸா இருந்தாலும் சரி, நம்ம கார் எடுத்து மூவ் பண்ணும் பொழுது நீங்க ஃபர்ஸ்ட் கியர் போட்டு கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சீட் பெல்ட் அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். சீட் பெல்ட்டை லாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையுமே இந்த சீட் பெல்ட் பக்கில் எடுத்து நம்ம அந்த கிளிப்ல போட்டு நம்ம லாக் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அந்த அலாரம் ஆஃப் ஆகும். அடிக்கடி லாங் டிராவல் பண்றவங்க, மார்க்கெட்டிங் அந்த ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு இடைஞ்சலான ஒரு விஷயமா இருக்கும். அதை எப்படி ரெக்டிஃபை பண்றது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு என்ன ஒரு கேட்ஜெட் நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த சீட் பெல்ட் பக்கிள் மாதிரியே விற்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு பக்கிள் வாங்கி நம்ம போட போறோம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, சீட் பெல்ட்டினுடைய பக்கிள் இருக்கு பாத்தீங்களா, அதே மாதிரியான வேலையை தான் இது செய்ய போகுது. இந்த பின்னு போய் இன்செர்ட் ஆகிற அதே இடத்துல, இந்த பின்னு இன்செர்ட் ஆக போற அதே இடத்துல நம்ம இதை நம்ம இன்செர்ட் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி இதை கம்மிங்க, இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்ல நம்ம ஆல்ரெடி இன்செர்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது மாதிரி கோ பேசஞ்சருக்கு உண்டான ஒரு இதுலயும் நம்ம அவைலபிள் தான். அதுக்கும் நம்ம மாட்டுறதுன்னா இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிக்கலாம். இது நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த சென்சார் எனேபிள் ஆயிடும். இதுல நம்ம சீட் பெல்ட் பக்கிள் மாட்டினதுக்கு அப்புறம் இந்த இதுக்கு கீழே போகக்கூடிய சென்சார் எனேபிள் ஆகி இந்த சிஸ்டத்துக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, பக்கிள் மாட்டிட்டாங்க, அதனால சென்சார் அடிக்க விடாத, அதாவது அலாரம் அடிக்க விடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடும். ஓகேங்களா? ஆனா என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த பக்கிள் யூஸ் பண்றது ரெக்கமெண்டட் கிடையாது. எதனால அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த அலாரம் ஸ்டாப் பண்றதுக்கு உண்டான விஷயத்த மட்டும் நம்ம சொல்லிடலாம். இந்த மாதிரி பக்கில நம்ம அந்த சென்சார்ல நம்ம மாற்றுறதுனால ஆட்டோமேட்டிக்கா ஒரு சிக்னல் இந்த சிஸ்டத்துக்கு போனனால நம்மளுக்கு அந்த அலாரம் ஸ்டாப் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் நீங்க பக்கத்துல போனாலும் சரி, நீங்க லாங் டிரைவ் போனாலும் சரி, உங்களுக்கு அந்த அலாரம் சுத்தமாவே அடிக்காது. ரெண்டு சீட்டுக்குமே சரி, டிரைவர் பிளஸ் கோ டிரைவர் ரெண்டுக்குமே நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா அலாரமே அடிக்காது. நீங்க பாட்டுல டென்ஷன் இல்லாம போய்க்கலாம் வந்துக்கலாம். எதனால நான் இது சேஃப் கிடையாது, ரெக்கமெண்டட் கிடையாது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய டயத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இந்த சீட் பெல்ட் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இந்த சீட் பெல்ட் நம்ம அந்த பக்கிள் அந்த இதுல மாட்டிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபோர்ஸ் நம்மளை விடாது. ஆக்சுவலா இந்த பெல்ட் நம்மளை தடுத்து சீட்டோட வச்சுக்கும். அந்த டயத்துல நம்ம இந்த பக்கிள் மாட்டிருக்கும் பொழுதுதான் இதுல இருக்கக்கூடிய ஏர் பேக் வெளியே வரும். இன்கேஸ் இந்த நீங்க பக்கிலே மாட்டாம இருந்தீங்க அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ஏர் பேக் வேலை செய்யாது. ஸோ ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம வெளியே தூக்கி எறியப்படுவோம். ஆனா நம்மளை சேஃப்டி பண்றதுக்கு எந்த ஒரு பொருளும் கிடையாது. அதுக்கு இந்த சீட் பெல்ட் நம்ம போட்டு அந்த பக்கில அந்த சென்சாரோட நம்ம அட்டாச் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா தான் இங்க இருக்கக்கூடிய ஏர் பேக் வேலை செய்யும். இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஏர் பேக் வெளியே வரும்போது ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா நம்மளை அது பாதுகாக்கும். நம்மளுக்கு முகத்துக்கு எந்த ஒரு அடியும் படாம இருக்கும். கரெக்டுங்களா? அதனால இந்த பக்கில் கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. இது நீங்க பக்கத்துல போறீங்க, சும்மா இந்த பக்கத்துல கடைக்கு போற 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போனோன்னு வந்துருவேன், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் நீங்க இந்த பக்கில் யூஸ் பண்ணுங்க. லாங் டிரைவ் போற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த பக்கில எடுத்து வச்சுட்டு சீட் பெல்ட்ல இருக்கக்கூடிய இந்த பக்கில யூஸ் பண்ணுங்க. அதுதான் டிரைவிங்க்கு ரொம்பவே சிறந்தது. இதை நான் ரெக்கமெண்ட் பண்றேன். இந்த ஆன்லைனில் விற்கிற பக்கிள் நாட் ரெக்கமெண்டட். சீட் பெல்ட்டோட சேர்ந்து இருக்கக்கூடிய பக்கில் நம்ம யூஸ் பண்ணுறனால அந்த சீட் பெல்ட் நம்மளை அந்த சீட்டோட சேர்த்து பிடிச்சிக்கும். ஸோ ஆக்சிடெண்ட்லேருந்து நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றும். ஆனால் ஆன்லைனில் விற்கக்கூடிய பக்கிள் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம சீட்டோட சேர்ந்து இருக்க மாட்டோம். ஸோ நம்ம ஆக்சிடெண்ட் ஆன சுச்சுவேஷனில் நம்ம தூக்கி எறியப்படுவோம். ஸோ ஆன்லைனில் பக்கில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா சின்ன சின்ன எமர்ஜென்சி டைமுக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு லாங் டிரைவுக்கு கண்டிப்பாக சீட் பெல்ட்டில் இருக்கக்கூடிய பக்கில் தான் நம்ம போடணும். இந்த அடிஷ்னல் பக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா
ஆன்லைன்லேயே விற்கிது. அமேசான், ஃப்ளிப்கார்ட்னு எல்லா வெப்சைட்லையுமே விற்கிறாங்க. ஒரு 100, 120, 290, 300, 500 எக்கச்சக்க டிசைன்ஸில் வந்து விற்கிறாங்க. இது வெறும் பக்கில் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. இது வந்து ஒரு ஓப்பனராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து சரக்கு அடிக்கிற பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற பழக்கம் இருந்தாலும் சரி, அதை வந்து பாட்டில் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த பக்கில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஓப்பனராகவும் செயல்படும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த ஒரு தகவலை சொல்லலாம்னு வந்து நான் நினச்சேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் தான், இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்த வந்து நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் கூட வந்து சந்திக்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விஜய் மிக்ஸ்ட் கிரியேஷன்ஸ். நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். பாய்.